ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வுட் ஆப்பிள் விளாம்பழம். சுலைமானுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பழத்தில் அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தை 21 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாதம், பித்தம் தொடர்பான எல்லா நோய்களுக்கும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பழம் தான் சொல்லியிருக்காங்க. இந்த பழத்தில் அதிகப்படியாக கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. அதனால் தலைவலி, லேசாக அந்த கண் பார்வை மங்குறதா சில பேருக்கு இருக்கும். ஸோ அது மாதிரியான விஷயங்கள் காலையில் எழுந்தோன்னே சில பேருக்கு பித்தத்தால் மஞ்சள் நிறமாக வாந்தி மாதிரி வரும், வாய் கசப்பு, இதெல்லாம் கண்டிப்பாக சரி செய்யும். பித்த தொடர்பான எல்லா விஷயங்களும், அது இளநரை, இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய மிகச்சிறந்த பழம் தான் சொல்லலாம். விளாம்பழத்தில் ரத்தத்தில் கலக்கக்கூடிய நோய் கிருமிகளையும் நோய் அணுக்களையும் சாகக்கூடிய ஒரு திறன் இருக்குது. எந்த நோய் கிருமிகளும் ரத்தத்தில் பரவாமல் இது தடுக்கும். அதே போல் அஜீரண கோளாறையும் சரி செய்கிறதால நல்ல ஒரு பசியை தூண்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு பழம்னு சொல்லலாம். நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருப்பவங்களும் இந்த பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லது. அதே மாதிரி இந்த பழத்தை நீங்கள் எப்படி சூஸ் பண்ணணுன்னா, இது பழுத்திருக்கா இல்லையான்னு நல்லா ஆட்டி பார்த்தீங்கன்னா அது தனியாக அது உள்ள ஆறுறது தெரியும். ஸோ அது இப்படி இருக்கிற ஸ்டேஜில் நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதிகப்படியான வறட்சி தன்மை, அதாவது நம்ம உடம்புல அதிகப்படியாக வறட்சி இருந்துச்சுன்னா அதை சரி செய்யும். சருமத்தில் உண்டாகக்கூடிய வறட்சி மட்டும் இல்லாமல் முடியில் ஏற்படக்கூடிய டேண்ட்ரஃப், இதையும் சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல மருந்து இது. அது மட்டும் இல்லாமல் நரம்பு தளர்ச்சி பிரச்சனை உள்ளவங்க என்ன பண்ணணும்னா, அதை உள்ள பழத்தை எடுத்து நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா பிசைஞ்சு வெளியில், அதாவது ஆக்சிஜன் நல்லா பனியில் ஆக்சிஜன் நல்லா அப்சர்வ் ஆகுற மாதிரி வெளியில் வச்சிங்கன்னா அதோட பவர் இன்னும் அதிகமாகி நல்லா அந்த உடம்புக்கு நரம்பு தளர்ச்சி பிரச்சனை உள்ளவங்களுக்கு சீக்கிரம் க்யூர் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை அதிகமாக படுறவங்க சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்ல சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். இது சுலைமான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். நான் சுலைமானுக்கு செஞ்சு கொடுப்பேன். அதே மாதிரி இதை விழா மரத்துலேருந்து ஒரு பிசின் வரும். அதை நீங்கள் எடுத்து பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீர்வுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் சொல்லலாம். அதுபோல் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், இதையும் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மருந்துன்னு சொல்கிறாங்க. ஒரு அகத்தியரால் ஒரு மிக சிறந்த முறையில் ஒரு நல்ல ஒரு பழமாக சொல்லியிருக்காங்கன்னா இந்த விளாம்பழத்தை சொல்லியிருக்காங்க, வுட் ஆப்பிள் சொல்லியிருக்காங்க. இது ஆகஸ்ட், நவம்பர் மாதத்துல தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. இதனால் குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகவும், அவங்களுக்கு ரத்தத்தில் எந்த நோயும் கலக்காது. இந்த ஃப்ளூ காய்ச்சல், இந்த சீசன் டைமில் வரக்கூடிய வியாதிகள்லாம் குழந்தைங்களுக்கு எதுவும் அண்டாது. குழந்தைகளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதே போல் பிரெயின் இம்ப்ரூவ்மெண்ட், பிரெயின் பவர் அதிகமாகும். அதனால் குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா இருக்கும். ஸோ இந்த பழத்தை விடாமல் வாங்கி கொடுங்க. சீசன் டைமில் வருஷம் குழந்தைங்களுக்கு ஆகஸ்ட், நவம்பர் மாதத்தில் விடாமல் கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களோட மூளை வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஸோ நானும் சுலைமானுக்கு இதை வாங்கி கொடுப்பேன். அவன் இந்த பழத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். மாம்பழமும் விளாம்பழமும் அவன் ரொம்ப பிடிக்கும். ஸோ சாப்பிடுவான். நாங்களும் வாங்கி கொடுப்போம். அதேமாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுங்க. ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் நிறைய இன்ஃபர்மேஷனோட உங்களை தேடி நாங்கள் வந்துட்டுருக்கோம். தேங்க்யூ. பாய் பாய்.